ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் சுரக்காய் நிலக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சுரைக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு 4 தக்காளி, சீரகம், சோம்பு, நிலக்கடலை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் நிலக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிலக்கடலை நிறம் மாதிரி அதனுடைய தோல் உறிஞ்சி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிலக்கடலை நல்லா கலர் மாற அளவுக்கு ஃப்ரை ஆகணும். இப்போ ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். நிலக்கடலையை இந்த மாதிரி கையால் நசுக்கினாவே என்னுடைய மேல் தோல் எல்லாம் வந்துடும். ஸோ மேல் தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்த வேர்க்கடலையை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட சீரகம், சோம்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நிலக்கடலையை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வேக கொஞ்சம் உப்பு சேர்த்து 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கினதும் சுரைக்காயை போட்டுக்கலாம். சுரைக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் போல் சாம்பார் தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் காய் வேக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு மூடி போட்டு காய் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த சுரைக்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கனால வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி காய் நல்லா வெந்து வந்ததும் ஒரு மத்து வச்சு நல்லா அதை மசிச்சிக்கலாம். மத்து வச்சு இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச நிலக்கடலை பேஸ்ட்டை இதை ஊற்றிக்கலாம். நிலக்கடலை பேஸ்ட் ஊற்றினதுக்கப்புறம் குழம்புடைய மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு இந்தளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் ஒரு தனியாக பவுலில் மாற்றி பரிமாறலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான சுரைக்காய் நிலக்கடலை குழம்பு தயார்.